Hi hello guys, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சில்வர் பேஸ்ட் ஆரி வர்க் தான் வந்து பார்க்க போறோம். ட்ரையாங்கிள் ஷேப் நெக்குக்கு தான் நம்ம வந்து டிசைன் பண்ண போறோம். கிளாஸ் டியூப் பீட்ஸ், அப்புறம் கிரீன் கலர் சுகர் பீட்ஸ், சில்வர் சரி, அப்புறம் சில்வர் பீட்ஸ்லாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ போல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப் நெக்கில் 2 லைன் வந்து சில்வர் சரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் சுகர் பீட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கிளாஸ் பீட்ஸ் வந்து வச்சுருக்கோம், டியூப் பீட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் கலர் சுகர் பீட்ஸ் மாதிரி வச்சுட்டு ரேண்டமாக நம்ம எடுத்து தைக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புட்டாஸ்க்கு வந்து ரவுண்ட் செட்டிங் ஸ்டோன் வந்து வச்சுருக்கோம் ஒயிட் கலர். ஸோ அதை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம இப்போ ஸ்லீவ் பாட்டுக்கு போகலாம். ஸ்லீவ்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப் வந்து ஆட் பண்ணுறேன், அதை பாருங்கள். பேக் நெக் போட்ட மாதிரி தான் நம்ம கீழே ஒரு சின்ன ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்டோம், சரிகையும் அந்த பீட்ஸும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அப்படியே ரஃபாக நீங்கள் ட்ரா பண்ணிவிட்டு அந்த லைன் பீட்ஸ் வந்து வச்சுருங்க. சுகர் பீட்ஸ், கிளாஸ் பீட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் கலர், ஆஃப் ஒயிட் கலரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் பீட்ஸ் தான் வந்து வச்சுருக்கோம். ஃபுல்லாக வந்து லைன் ஸ்டிச் மாதிரி வந்து போட்டிருக்கோம். இது மாதிரி தான் நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருந்தோம். ஹோப் காய்ஸ் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் ஒன்று எங்களோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணோன்னா உடனே போய் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஐடி நேமும் நான் ஸ்க்ரீனில் போடுறேன், மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.